ஹாய் வீவர்ஸ், வெல்கம் டு நம்ம சேனல். நோய் வர்றதுக்கு முன்னாடியே அதை வரவிடாமல் தடுத்து நிறுத்தினவங்க தான் நம்முடைய முன்னோர்கள். அதை மீறி நோய் வந்தாலும் அதை கை வைத்தியத்தில் ரொம்பவே ஈஸியான முறையில் நீக்கி ஆரோக்கியமாக வாழ்ந்துட்டு வந்தாங்க. அதனால தான் அவங்களுடைய ஆயுட்காலம் கூட ரொம்பவே அதிகமான முறையில் இப்போ இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் ஆச்சரியப்படத்தக்க வகையில் அமைஞ்சிருந்தது. கடுமையான நோய்கள் மட்டும் இல்லாமல் சாதாரணமான வைரஸ் தொற்று உருவாக்கக்கூடிய சளி, இருமல், தலைவலி, காய்ச்சலுக்கு கூட இப்போ எல்லாம் நாம் மாத்திரைகள் எடுத்து அது மூலமாக கண்ட்ரோல் பண்ணுறோம். இது தற்காலிகமாக உடனுக்குடனே சரியானாலும் இதனால் நமக்கு நிரந்தரமான முறையில் விடுதலை கிடைக்காது. ஏன்னா அது நம்ம உடலுக்குள்ள நுரையீரல் சுவாச பாதையில் இருக்கத்தான் செய்யும். இதுதான் நெஞ்சுக்கூட்டில் தேங்கி மார்பு சளியை தங்கிடுது. இதோட அளவு அதிகரிக்கும் போது பல பிரச்சனைகளையும் சிறியவர்கள் முதல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் வரை எல்லாருமே இந்த நெஞ்சு சளியால் அவஸ்திப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு மாறியிருந்தோம். இந்த சுவாச பாதையில் இருக்கக்கூடிய தொற்றுக்களை எளிமையாக நீக்கக்கூடிய வைத்தியம் பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் எனேபிள் பண்ணுறதால நம்ம சேனலில் போடக்கூடிய லேட்டஸ்டான வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி நம்ம இந்த ரெமெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் எடுத்துக்கிட போகிறது என்னதுன்னா ஒரு வெத்தலைங்க. வெத்தலையில் 3 வகைகள் உண்டு. உங்களுக்கு எந்த வகைகள் அவைலபிளாக கிடைக்குதோ அதில் இருந்து ஒன்றை நீங்கள் எடுத்துக்கிடலாம். எல்லா வெத்தலையினுடைய பயன்களும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி நான் நல்லா கொழுந்து வெத்தலையை எடுத்துருக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி கொழுந்து வெத்தலையை எடுத்துக்கோங்க. வெத்தலை கொடியில் இருக்கக்கூடிய இலை மற்றும் வேர் எல்லாமே நமக்கு பயன் தரக்கூடியதாக தான் அமைஞ்சிருக்குது. இதோட பொதுவான குணம் என்னதுன்னு பார்த்தோம்னா சீதம் நீக்கிறது, வெப்பத்தை கொடுக்கிறது, அதுக்கப்புறமா அழுக்கு அகற்றக்கூடியது, உமிழ்நீரை பெருக்கக்கூடியது, பசியை தூண்டக்கூடியது, பால் சுரக்க வைக்கக்கூடிய தன்மை, காமத்தை தூண்டக்கூடியது, நாடி நரம்ப உரமாக்கக்கூடியது, வாய் துர்நாற்றத்தை போக்கக்கூடியது. இது எல்லாமே வெற்றிலையினுடைய பொதுவான குணம். வெற்றிலை சாறு சிறுநீரை பெருக்குவதற்கும் பயன்படுத்துகிறாங்க. இன்றைக்கி நாம் வெத்தலையை நல்லா கழுவி எடுத்துட்டு அதுக்கு மேலே இருக்கக்கூடிய காமை ரிமூவ் பண்ணிடலாம். இதுக்கப்புறமா இது கூடவே இதில் நாம் 3 இல்லைன்னா 4 துளசி இலைகளை கழுவி இது கூடவே சேர்த்துக்கலாம். துளசி இலை நிறைய மருத்துவ குணங்கள் கொண்டிருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது சளியை முறிக்கும். அதனால தான் கோவில்களில் கொடுக்கக்கூடிய தீர்த்தங்களில் துளசி இலைகளை எப்போவுமே போட்டு தருவது இயல்பாக வச்சுருக்காங்க. தினந்தோறும் ஒரு துளசி இலையை நம்ம மென்று சாப்பிட்டுட்டு வந்தால் சிறுகுடல், பெருங்குடல், வயிறு தொடர்பான எல்லா பிரச்சனைகளுமே தீர்ந்து போயிடும். அதுக்கப்புறமா இந்த துளசிக்கு திவ்யா, திருத்திக்குழாய், ஆலலங்கள், விஷ்ணு பிரியா, ராம துளசின்னு பல பேர் இருக்குது. அடுத்ததாக இதில் நாம் வேப்பிலை சேர்த்துக்கிடலாம். இன்றைக்கி கொழுந்து வேப்பிலையை நான் சேர்த்துருக்கிறேன். அந்த காலத்தில் இருந்து இந்த காலம் வரைக்கும் மருத்துவத்துறையில் வேப்பிலையினுடைய பயன்பாடு ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. ஏன்னா இந்த வேம்பில் ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி அலர்ஜி ப்ராப்பர்ட்டிஸ், ஆன்டி ஃபங்கல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வேப்பிலை சாறு நிறைய தொற்றுகளுக்கு காரணமாக இருக்கக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் மற்றும் பூஞ்சை இது எல்லாத்தையுமே எதிர்த்து போராடவும் இது உதவுது. மேலும் இது காய்ச்சல், ஜலதோஷம், தொண்டைப்புண் அறிகுறிகளை குறைக்க ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. வேப்பிலையில் அதிகப்படியான அளவில் நார்ச்சத்து இருக்குது. ஸோ இது நமக்கு நல்ல ஒரு சக்தியை கொடுக்கக்கூடியதாகவும் வேப்பிலையில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்கி சக்தியை கொடுக்கக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்குது. வேப்பிலை சாரை நாம் தினமும் குடிச்சிட்டு வந்தால் உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களையும் கழிவுகளையும் ரொம்பவே ஈஸியான முறையில் நாம் ரிமூவ் பண்ணிடலாம். மேலும் இது இரத்தத்தை சுத்தம் செஞ்சு இரத்த ஓட்டத்தையும் மேம்படுத்துது. அதுக்கு அடுத்தபடியாக இதில் நாம் மிளகு சேர்த்துக்கலாம். 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் சாப்பிடலான்னு சொல்லி பழமொழி சொல்லி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அஞ்சரைப்பட்டியில் தவறாமல் இடம்பெற்றிருக்கக்கூடிய மிளகானது ரசம், சாம்பார், புளிக்குழம்பு உள்பட அனைத்து உணவுகளையும் சேர்க்கப்படுது. இது உணவில் வெறும் சுவைக்காக சேர்க்கிறது மற்றும் இல்லாமல் பல்வேறு நோய்களையும் குணப்படுத்தக்கூடியதாக இருக்குது. உதாரணமாக நெஞ்சுச்சளி, ஜலதோஷம், நுரையீரல், செரிமான மண்டல உறுப்புகளினுடைய
நம்மளுடைய செயல்பாடினுடைய திறமையை அதிகரிக்க வைக்கிறதுல மிளகுக்கு முக்கியமான பங்கு உண்டு. ஆஸ்துமாவில் அவதிப்படுறவங்க வந்து தினமும் 5 மிளகை வந்து மென்று திங்கிறது ரொம்பவே நல்லது. அஜீரணம் மற்றும் வாயுக்கான ஒரு பாரம்பரிய மருந்தாகவும் மிளகு இருக்குதுங்க. மிளகுல இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யுமான்னு கேட்டால் கண்டிப்பாக உண்டு. அதனால தான் சளி மற்றும் இருமல் டானிக்குகளில் வந்து மிளகை சேர்க்குறாங்க. இது வந்து சுவாச குழாயில் இருக்கக்கூடிய சளி மற்றும் கபத்தை உடைக்கவும் உதவுது. அப்புறமா கடைசியாக இதில் வந்து ஒரு சின்ன நாட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தில் வந்து கால்சியம், மெக்னீசியம், சோடியம், பொட்டாசியம், செலினியம், பாஸ்பரஸ் போன்ற சத்துக்கள் இருக்குது. வெங்காயம் வந்து கடுமையான இருமலால் பாதிக்கப்படுறவங்களுக்கு ரொம்பவே நல்லது. அதுலேயும் வெங்காய சாறு மற்றும் தேன் கலவையை வந்து சமமான அளவில் வந்து நாம் எடுத்துகிட்டு சாப்பிட்டோம்னா தொண்டை புண் மற்றும் இருமல் குணமடைஞ்சிடுங்க. ஆஸ்துமாவால் ஏற்படக்கூடிய பயோகெமிக்கல் அமைப்பை போக்குறதுல வெங்காயத்துக்கு பெரும் பங்கு உண்டுங்க. ஸோ ஆஸ்துமா நோயாளிகள் வந்து வெங்காயத்தை அதிகமான அளவில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்ததாக இதில் கடைசியாக நாம் வந்து சுவைக்காக நாட்டு சர்க்கரை, தேன் அப்படி இல்லைனா கருப்பட்டி எடுத்துக்கலாம். எக்காரணம் கொண்டுமே வந்து நாம் வந்து சீனி எடுத்துக்கிடவே கூடாது. ஏனென்றால் நாம் எடுத்திருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்துமே, அதாவது வெற்றிலை, மிளகு, துளசி, கொழுந்து வேப்பிலை, இது எல்லாமே காரத்தன்மை உடையது. இதில் இருந்து வரக்கூடிய காரத்தன்மை வந்து நாம் அட்ஜஸ்ட் பண்ணணும். அதுக்காக மட்டும்தான் நாம் வந்து இந்த மேலே சொன்ன தேன், நாட்டு சக்கரை அப்படி இல்லைனா கருப்பட்டி ஏதாவது ஒன்று எடுத்திருக்கோம். இன்றைக்கி நான் வந்து நல்லா பனங்கருப்பட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து எது அவைலபிளாக இருக்குதோ அதை வச்சு நீங்கள் இந்த ரெமெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒன்றும் கிடையாதுங்க. நாம் வந்து பீடா பார்த்துருப்போம். பீடா பார்த்தது மாதிரியே ஒரு வெத்தலை வச்சுட்டு அந்த வெத்தலைக்கு மேலே வந்து நாம் எடுத்து வச்சுருக்க 2 இல்லைனா ஒரு துளசி இலை, அதுக்கு மேலே வந்துட்டு நாம் மிளகு இருக்கல மிளகை வந்து 1, 2 பொடிச்சு வச்சுக்கலாம். அந்த மிளகை வச்சுட்டு அது கூட கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த கொழுந்து வேப்பிலையவும் ஒரு சின்ன வெங்காயத்தை எடுத்து வச்சுட்டு நம்ம பீடா மடிக்கிறது மாதிரியே 2ஐயும் ஒன்றா மடிக்கணும். மடிச்சுட்டு இதை வந்து நாம் தினந்தோறும் காலையில் அப்படி இல்லைனா சாயந்தரம் சாப்பிட்டுட்டு வரணும். இப்படி சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட சளி, கொழுப்பு எல்லாமே கரைஞ்சி மறுநாள் காலையில் மலம் வழியாக வெளியேறும். அது மட்டும் இல்லாமல் இதனால் மலச்சிக்கல் ப்ராப்ளம் கூட க்யூர் ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மெத்தடு வந்து எல்லாருமே ட்ரை பண்ணலாம். ரொம்பவே ஒரு எஃபெக்டிவான மெத்தடு. அது எப்படின்னா, ஏன்னா இது வந்து நாம் சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டோம்னா போதும். அவங்க வந்து இதை ஸ்நாக்ஸ் மாதிரி கூட எடுத்துக்கிட முடியும். ஏன்னா பீடா மாதிரி தான். அதனால தான் நாம் இதை வந்து பீடா சேஃபில் ரெடி பண்ணுறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்த இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் எனேபிள் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.